ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், 2015 பாரிஸில் நடந்த கான்ஃபரன்ஸ் ஆஃப் பார்ட்டிஸ் அந்த நிகழ்வில் இன்டர்நேஷ்னல் சோலார் அலையன்ஸ் அப்படின்னு ஒரு புது மல்டிலேட்ரல் ஆர்கனைசேஷன் ஃபார்ம் ஆச்சு. வர்ற அக்டோபர் 30th டு நவம்பர் 2 வரைக்கும் ஒரு 4 நாள் டெல்லியில் அந்த இன்டர்நேஷ்னல் சோலார் அலையன்ஸோட 6th அசம்பிளி நடக்க போகுது. இந்தியா அதை ஹோஸ்ட் பண்ணுறாங்க. மெம்பர் கண்ட்ரிஸ் வந்து அதில் பார்ட்டிசிபேட் பண்ண போகிறாங்க. பெரிய டெலிபரேஷன்ஸ் நடக்க போகுது. ஸோ அந்த கரண்ட் அஃபேரை வச்சு நானும் சிலம்பரசனும் ஒரு எக்ஸ்பிளைனர் வீடியோ போட்டிருக்கோம். சிலம்பரசன் நீங்கள் அவரை பார்த்துருப்பீங்க. ஹீ இஸ் லைக் ஒரு என்விரான்மெண்ட் ஃபேனட்டிக். அவர் இப்போ வந்து ஒரு போஸ்ட் கிராஜுவேஷன்லாம் அதிலலாம் படிக்கிறாரு. ஸோ அதனால் வந்து இட் இஸ் கோயிங் டு பி அ வெரி நைஸ் டிஸ்கஷன். நாளைக்கு ஈவினிங், அதாவது ஃப்ரைடே ஈவினிங் 6 மணிக்கு அந்த வீடியோ ஷெடியூல் ஆயிருக்கு. ஸோ ப்ளீஸ் வாட்ச் அண்ட் கன்சியூம் த கண்டென்ட்.